Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எங்க பாட்டி வீட்டோட ஃப்ரிட்ஜோட ஆர்கனைசேஷன், கிளீனிங் as well as ஃப்ரிட்ஜ் டூர் இது எல்லாமே சேர்த்து ஒரே காம்போவா ஒரே வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ அதான் வீடியோ இன்னைக்கு கான்செப்ட் அதுதான். ஆனா இதுக்குள்ள ஒரு குட்டி விஷயம் என்ன அப்படின்னா, பெருசா எந்த ஆர்கனைசர் அந்த மாதிரி எதுவுமே வெளியில வாங்காம நம்ம வீட்லயே எப்படி அதை நம்மள்ட்ட இருக்க பொருளை மட்டுமே வச்சு அது எப்படி பண்றது அப்படின்றதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ அதுதான் இன்னைக்கான டாபிக். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா போகும். இதுல இருந்து உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் கிடைக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்றதுலாம் வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். பட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி அப்படியே பாஸ் பண்ணிட்டு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம இந்த மாதிரி போடுற இன்ட்ரெஸ்டிங் விஷயங்கள், யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். சோ தட் நீங்க இந்த வீடியோஸுமே மிஸ் பண்ணாம ஈஸியா பார்த்து பயனடையலாம். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மறந்துடாம நம்மளோட இன்ஸ்டா பேஜுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. சோ இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கு அப்படின்றத காட்டிடுறேன். அதுக்கப்புறம் நான் பண்ற கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் காட்டுறேன். அதுக்கப்புறமா அதை நான் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எப்படி ஆகுது அப்படின்றதையும் காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தான் இருக்குது. மேலே வந்து ஸ்டெபிளைசர் வச்சுருக்காங்க. அண்ட் இப்போ வந்து பாட்டி ஒரு பாத்திரத்தில் வந்து ஏதோ ஒன்று கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால அது ஆறணும் அப்படின்றதுக்காக மேலே வச்சுருக்காங்க. ஆறினதுக்கப்புறம் அதை எடுத்து உள்ளே வைக்கணும் அந்த பாக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்குது. கொஞ்சம் வந்து கச்சமச்சான்னு இருக்க மாதிரி இருக்குது. பட் இட்ஸ் ஓகே, பிகாஸ் ஜென்ரலாக எல்லா வீட்லேயுமே வந்து அப்படி தான் ஒரு டைம்ஸ் இப்படி தான் ஆகும் இல்லையா? ஸோ அதனால் ஃபைன். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ டீப் க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உள்ளே இருக்க எல்லாத்தையும் எடுக்கணும் இல்லையா? நான் அதை தான் பண்ண போகிறேன். என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒவ்வொரு ரேக்லேருந்தும் நம்ம என்ன வச்சுருக்கோமோ அது எல்லாத்தையுமே நான் எடுக்க போகிறேன். இப்போ பாட்டி வீட்டு ஃப்ரிட்ஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக ஆர்கனைசர்ஸ் எதுவும் இருக்காது. அவங்க வந்து நிறைய நம்ம வாங்குகிற பாட்டில்ஸ், அப்புறம் ஹார்லிக்ஸ், பூஸ்ட் அதெல்லாம் வாங்குகிற அந்த டப்பா அதெல்லாம் தான் யூஸ் பண்ணி ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. எஸ், கரெக்ட் தான். இது வந்து அவங்க பெருசாக தனியாக ஆர்கனைசர் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணாமல் ஆல்ரெடி நம்ம வச்சுருக்கிறத எப்படி ப்ராப்பராக எஃபிஷியண்ட்டாக ரீயூஸ் பண்ணலாம். ஸோ தட் நம்ம காசும் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேணாம். அண்ட் ஆல்சோ நம்ம வந்துட்டு நிறைய பிளாஸ்டிக் ப்ராடக்ட்ஸை வந்துட்டு நம்ம ஏர்த்தில் போட்டு அதை வந்து ஸ்பாயில் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரியும் மேக்ஸிமம் இப்போ நீங்கள் ஒன்று பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ நாள் அதை வச்சுருக்க முடியுமோ அதை வச்சுருக்கிறது நல்லது. பிகாஸ் நிறைய பிளாஸ்டிக் நம்ம வாங்கி போட்டு அப்படி பண்ணுறோம் அப்படின்னா அகெயின் அது ஏர்த்துக்கு வந்துட்டு கெட்டது. அதனால் அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆக்சுவலாக இந்த ஊறுகாய் அப்புறம் மேங்கோ ஜாம் அதெல்லாம் பாட்டி வீட்டிலேயே பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில்ஸில் வச்சுருக்காங்க. அது வந்து டோரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ தட் நான் இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா எல்லாத்தையுமே டீப் க்ளீன் பண்ணி எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தான் இருக்குது. ஆக்சுவலாக நான் ஃப்ரீசர் செக்ஷனில் இருந்த குட்டி ஐஸ்கிரீம்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே நான் எடுத்துட்டேன். மேபி நாங்கள் வந்து இது டீஃப்ராஸ்ட் ஆகிறதுக்குள்ள அதை காலியே பண்ணிவிடுவோன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக அந்த ஃப்ரீசர் செக்ஷனில் ஃபுல்லாக ஐஸ் ஃபார்மாக இருக்குது. சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் நாங்கள் வச்சுருந்ததுலையுமே நாங்கள் இதை ஃபேஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா அந்த மில்க் ட்ரே இருக்கிறதுலையும் கொஞ்சம் டஸ்ட்லாம் கலெக்ட் ஆகிருந்தது. அதுக்கப்புறமா இந்த குட்டி நம்ம ரேக்ஸ் வச்சுருப்போம்ல அதில், அதுக்கப்புறமா இந்த சைட்லாம் வந்துட்டு பாட்டி அந்த கேசரி பவுடர் அந்த மாதிரி கலர் ரிலேட்டடான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு பிக்கிள் வச்சுருந்தா அதுக்கு இதாக இருந்தது. அந்த மாதிரி எல்லாமே வந்து கொஞ்சம் சிந்தி இருந்தது. இது எப்படி மாற்றலான்னு பார்க்கலாம். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து கழட்டணும் இல்லையா, அந்த ரிமூவ் பண்ண முடிஞ்ச ரேக்ஸு, அதுக்கப்புறமா அந்த டோரில் இருக்க அட்டாச்மெண்ட்ஸ் அது எல்லாத்தையுமே நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு வச்சுட்டு வந்திருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்கு உள்ளேயுமே வந்துட்டு நல்லா சோப் சொல்யூஷன், நம்ம டிஷ்வாஷ் சோப் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு ஒரு நார்மல் அந்த க்ரீன் கலர் ஸ்பாஞ்ச் இருக்கும் இல்லையா அதை வச்சு ஸ்க்ரப் பண்ணுங்கள். அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ண வேண்டாம், பிகாஸ் அது வந்து ஸ்க்ராச்சஸ்லாம் கொடுத்துரும். அதனால அண்ட் பீரியாடிக்காக நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்றப்ப ரொம்ப டர்ட்டாகவும் ஆகாது. பாட்டி வந்து ஊருக்கெல்லாமும் வந்துட்டாங்க. ஸோ தட் ஒரு மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு
5-6 months வந்துட்டு க்ளீன் பண்ணலை, அதனால தான் இப்படி இருந்துச்சு. மற்றபடி ஆக்சுவலாக அவங்களுமே வந்து அப்பப்போ ஒரு தான் ஆக்சுவலாக என்ன மாதிரி அவங்க வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு அப்படி க்ளீன் பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து க்ளீன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அப்படி பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இந்த இது தான் யூஸ் பண்ணுவேன், இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அதனால் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணுறேன். ஃபுல்லாக நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்கு ஓவர் டர்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பேக்கிங் சோடா கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதில் வந்து வினிகர் இது பண்ணிவிட்டு அதை வந்து கொஞ்சம் நேரம் ஒரு 5 to 10 minutes வந்து சோக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட ஸ்க்ரப் பண்ணலாம், அதுவுமே நல்லதாகும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த டிஷ் லிக்விட் போட்டு ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். பட் நாங்கள் வந்து அது மாதிரி பண்ணல, நார்மல் டிஷ் சோப் இருக்கு இல்லையா, ஸோ அதை தான் யூஸ் பண்ணி நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் ஸ்க்ரப் பண்ணி. அண்ட் இதை பண்ணுறதுக்கு அந்த ஃப்ரிட்ஜோட சர்ஃபேஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்துட்டு அந்த ரேக்ஸு அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஸோ தட் அது வந்து ட்ரை ஆகிட்ருக்கும். ஸோ இதை நம்ம முடிக்கிச்சு வைக்கும் போது அது ட்ரை ஆகிருக்கும். அப்புறம் இதை வந்து ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா வைப் பண்ணிவிட்டு அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக. ஸோ இதை ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு அழுக்கு இருக்கோ டர்ட் இருக்கோ அங்கே எல்லாத்துலேயுமே நல்லா க்ளீன் பண்ணி பண்ணிக்கோங்க. நான் முடிச்சுட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா அட்டாச்மெண்ட்டும் அந்த வாஷ் பண்ணி வச்சோம் இல்லையா, நம்ம ஸ்க்ரப் பண்ணி இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறப்ப அது எல்லாமே நல்லா ட்ரையாக இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே திருப்பி இதில் அரேஞ்ச் பண்ணியாச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த க்ரீன் கலர் ஸ்க்ரப்பு, இந்த சாஃப்டாக இருக்க ஸ்க்ரப்பை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஸ்க்ராட்ச் எதுவுமே விழாமல் இப்படி நீட்டாக வரும். டர்ட்டாக இருந்தது கூட, அவ்வளோ டர்ட்டாக இருந்தது கூட எந்த ஸ்க்ராச்சஸுமே இல்லாமல் இப்படி வரத்துக்கு காரணம் அதுதான். ஸோ அவ்வளோதான். இப்போ ஒரு ஷார்ட்டான ஃப்ரிட்ஜ் டூர் தான் நான் காட்ட போகிறேன். மீன் க்ளீன் பண்ணி அது எல்லாத்தையும் அடுக்குனதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத. ஃப்ரீசர் செக்ஷனில் வந்துட்டு 2 மாங்காய் மட்டும் வச்சுருக்காங்க. அது எதுக்குன்னா ஒரு ரெசிபி ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்றதுக்காக மாங்காய் 2 மட்டும் ஃப்ரீசரில் வைக்க சொன்னாங்க. ஸோ அதனால் வச்சுருக்கோம். அண்ட் மில்க் ட்ரே செக்ஷனில் வந்துட்டு பட்டரு, அதுக்கப்புறமா அது என்ன சீஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் மலாய் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்துட்டு பாட்டி அதில் வச்சுருப்பாங்க. நிறைய குட்டி குட்டி டப்பாவில் தனித்தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ தட் அது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அண்ட் அதுக்கப்புறமா இப்போ கீழே இந்த ட்ரே இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு சைடு வந்து லெஃப்ட் ஓவர் ஐட்டம்ஸும் இன்னொரு சைடு வந்து ஊறுகாய் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. இதில் வச்சுருக்க அந்த பட்டர் வந்து இன்றைக்கி ரெடி பண்ண பட்டரு. ஸோ செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். வீட்லேயே பண்ணுறது எப்படி பண்ணணும்னு தெரியணும்னா கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இங்கேயுமே வந்துட்டு ஊறுகாய் ஐட்டமில் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் இங்கேயும் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்க மாதிரி நானும் அதை வந்து வச்சு கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு யூசேஜுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதுக்கப்புறமா இங்கே தான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஏதாவது இன்றைக்கி நைட்டுக்கே சாப்பிட வேண்டிய ஐட்டம்ஸ் ஏதாவது அந்த மாதிரி லெஃப்ட் ஓவரில் இருந்துன்னா அது அங்கே இருக்கும். கீழே வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா இந்த டோர் செக்ஷனில் வந்து மேலே வந்து சாஸஸ்ஸு, அப்புறம் ஏதாவது எசன்ஸ் வைக்கணும்னா, அதுக்கப்புறம் அந்த நெல்லிக்காய் வந்து ஊற வச்சு ட்ரை பண்ணி வச்சுருப்பாங்களா அது, அந்த மாதிரி ஐட்டம்ஸு. அப்புறம் வந்து இந்த கார்னரில் வந்து ஸ்பைசஸ், பட்டை, லவங்கம் அதெல்லாம் இருக்கும்ல, அது நிறைய நாங்கள் சேர்க்க மாட்டோம். அதனால அந்த மாதிரி ஐட்டம்லாம் அங்கே தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்த ரேக்கில் வந்து இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர், ஈஸ்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். அதுக்கு அடுத்த ரேக்கில் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி சம் ஐட்டம்ஸ் அவங்களுக்கு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ரேக்கில் வந்துட்டு இது வந்து ஏதோ சர்பத் மாதிரி மேங்கோ வச்சு போட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டு மாங்காய் வச்சு அது. அதுக்கப்புறம் இங்கே கீழே வந்துட்டு மேங்கோவில் ஜாமு, அதுக்கப்புறம் வேறு வெரைட்டிஸ் ஆஃப் ஜாமு, நட்ஸு அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இவ்வளோ தான் இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அண்ட் கீழே வந்து இதில் வெஜிடபிள் ரேக் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரேக்கில் வந்து பொட்டேட்டோவும் ஆனியனும் வைப்போம். நான் வந்து பாட்டிட்ட ஆல்ரெடி இருந்த ஆர்கனைசர்ஸ் என்னென்ன டப்பா வச்சுருக்காங்களோ அதுலையே தான் வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கீழெல்லாம் வந்துட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் அந்த ரேக்லலாம் இதாகாமல் இருக்கிறதுக்காக நம்ம நார்மலாக ஏதாவது வாங்குறப்ப இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் அந்த கவர் மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அதை வச்சு தான் நான் போட்டிருக்கேன். ஸோ தட் அதை வந்து வாஷ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் மோரோவர் அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. பட் இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து சீல் பண்ணணும். லைக் ஏதாவது ஒரு செல்லோ டேப் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு ஒட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே நிற்கும். இல்லைனா அது வந்து ரொம்ப லைட் வெயிட்ன்றனால நம்ம எடுக்கும் போது வரும். ஸோ அது மட்டும்தான் இதில் ஒரு ட்ராபேக்கு. பட் அது வந்துட்டு பாட்டி வந்து நான் இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணுறப்ப அகைன் நான் சொன்ன மாதிரி நான் எல்லா ரேக்லையுமே அது போட்டிருக்கேன். டோரில் இருக்க ரேக்கில் கூட அது போட்டிருக்கேன். இதை போடுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, ஒன்று நம்மளுக்கு க்ளீனிங் மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக மாறும். அண்ட் இன்னொரு விஷயம், அது நம்ம யூஸ் பண்ணுறது பிளாஸ்டிக் கவர்ஸ் அப்படின்றனால அதை அகைன் நம்ம வந்து சீக்கிரமாக த்ரோ பண்ணியிருக்க மாட்டோம். அதனால வந்து அதுக்கும் நல்லது. ஸோ இந்த ரீசனுக்காக தான் நாங்கள் வந்து அதையே யூஸ் பண்ணியிருக்கோம். அண்ட் மோரோவர் அங்கே வந்து பாட்டி இந்த டோர் மேட்ஸ் எல்லாம் வந்துட்டு வாங்க வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. ஸோ அதனால நாங்கள் இதை யூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்து முடிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு ஐ திங்க் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஒரு சில விஷயம்லாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முன்னாடிலாம் நான் எங்கள் வீட்டில் போட்டிருந்த பழைய ஃப்ரிட்ஜ்லையுமே சரி, இப்போ போட்டிருக்க ஃப்ரிட்ஜ்லையுமே சரி, நான் வந்துட்டு மேட் போட்டிருக்கேன். ஸோ அந்த மேட்டில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறவங்க, இல்லை இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க, இல்லை அவங்களுக்கு அது இல்லை என்னால் முடியல அப்படின்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சொல்யூஷன் தான் நான் அதில் காட்டியிருந்த அந்த பேகு ஒரு கவர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று. பட் கிளாத் மாதிரி போடுறது வந்து யூஸ்ஃபுல் கிடையாது. அண்ட் ஆல்சோ பேப்பர்ஸ் மாதிரி போடுறீங்க, ஈரத்தை உறிஞ்சோம் அப்படின்னா அது வந்து போடாதீங்க ஃப்ரிட்ஜில். ஏன்னா ஃப்ரிட்ஜ் வந்து நம்மளுக்கு நல்லா ஈரமாகும், எண்ணெய் படும், இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதனால் மற்றபடி இந்த கவர் மாதிரி இல்லை ஏதாவது ஷீட் மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அரிசி பையோட பேக் அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயம்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆர்கனைசர்ஸ் எதுவுமே இல்லாமல் நான் எப்படி பாட்டியோட ஃப்ரிட்ஜில் வந்து திருப்பி வச்சேன் அப்படின்றதுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் பிஃபோர் அண்ட் ஆஃப்டரும் நான் அதில் காமிச்சிருந்தேன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இல்லாமல் ஷேர் பண்ணியிருக்கேன், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் சந்தே நீங்கள் இது பண்ணீங்களா, அது இல்லாமல் நான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படி ஏதாவது இருந்தாலுமே கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்துட்டு எல்லாராலையும் ஷீட்ஸ் வந்துட்டு அஃபோர்ட் பண்ணி வாங்கி போட மாட்டாங்களா, சில பேர் வேண்டாம் அப்படின்னு விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க யாருக்காது அந்த ஆப்ஷன் அவங்களால அவைல் பண்ணிக்க முடிஞ்சுன்னா பண்ணிப்பாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்துட்டு அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது இன்புட் தெரிஞ்சுது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அண்ட் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.